தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபம் வந்து வரமாட்டேங்குது. பிஸ்னஸ் வந்து நடக்குது தான், இருந்தாலுமே நான் எதிர்பார்க்குற லாபம் வர மாட்டேங்குது, கையில் வந்து பணவரவு வந்து நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மகாலட்சுமி சிலையை வாங்கி உங்களுடைய அலுவலக டேபிள் மீது வந்து வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்க, தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதுசு புதுசா ஆர்டர்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். வருமானம் எப்பவுமே இருக்குங்க. கையில வந்து பணப்பற்றாக்குறைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. எதனால் அப்படின்னா, இந்த மகாலட்சுமி கையில் பொன்குடத்துடன் இருக்கின்றார். ஓகேங்களா? அப்போ இந்த மகாலட்சுமி சிலையை வாங்கி உங்களுடைய அலுவலக டேபிள் வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி வணங்கிவிட்டு அந்த அடுத்தடுத்த வேலைகள் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருள் வரவு, பொருளாதார முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். இந்த சிலையை வாங்கி வைப்பதன் மூலமாக பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதை பற்றியான முழு தகவலையும் கீழே தெரிய நம்பருக்கு வந்து கான்டெக்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க.